ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சளி இருமலை போக்கக்கூடிய கஷாயம் எப்படி வீட்லேயே ஈஸியாக ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கற்பூரவள்ளி இலைகள் 4-5 சேர்த்துக்கலாம். வெத்தலையை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாம். கூடவே ஆடதொடையில் கிடச்சிச்சின்னா ஒரு அரை இலை, மிளகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள், இஞ்சி 1 துண்டு இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கலாம். கூடவே தண்ணீர் 2 டம்ளர் அளவு, பெரிய டம்ளரில் 2 டம்ளர் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளராக சுண்டணும். சுண்டினதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி ஆறிய பின்னாடி காலை மாலை 2 நேரம் 3 நாட்களுக்கு தொடர்ந்து நம்ம குடிச்சிட்டு வரும்போது சளி இருமல் ஈஸியாக குணமாயிடும். இந்த சேனல் பார்த்துட்டு இருக்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.